ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லக்ஷ்மி சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் மட்டன் பிரைன் ஃப்ரை. பிரைன் வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் 2 பிரைன் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் உப்பு, மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச், மிளகாத்தூள் ஒரு பிஞ்ச், ஜீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், எண்ணெய் 2 ஸ்பூன். இப்போ ஃபஸ்ட்டு ஜீரகம் 1 ஸ்பூனையும் மிளகு 1 ஸ்பூனையும் நம்ம இடித்து வச்சுக்கிறோம். இப்போ நல்லா இந்த மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். பேன் நல்லா காஞ்ச உடனே ஆயில் ஊற்றிக்கலாம். அதிலே மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச், மிளகாத்தூள், உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பிரைன் அதில் போட்டுடலாம். பிரைன் ஆட் பண்ணோன்னா நம்ம இடித்து வச்சுருக்க மிளகு ஜீரகத்தையும் அது மேலே தூவிக்கணும். அப்படியே குக் ஆகிட்டு இந்த சைட் திருப்பிக்கோங்க. அப்புறம் இந்த சைடும் ஜீரகம் மிளகுத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணணும். ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். நம்ம ஃபுல்லாக மாற்றி மாற்றி 1 நிமிஷத்துக்கு ஒருக்க திருப்பி விட்டுட்டே இருக்கணும். நல்லா மூடி வச்சு குக் பண்ணுங்க. இப்போ வந்து பிரைன் 2 சைடும் ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிட்டு இப்போ வந்து கட் பண்ண போகிறோம். பிரைன் நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இதோட ஜீரகம் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் மூடி வைக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மட்டன் பிரைன் ஃப்ரை ரெடி. ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.